ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல கண்டிப்பாக இருக்க வேண்டிய ப்ராடக்ட் அதுதான் காஃப் நில். என்ன பேர் இப்படி காஃப் நில் அப்படின்னா, நம்ம அந்த பிக்சர்ல நீங்க ஸ்கிரீன்லயே பார்த்துட்டு இருக்கீங்க. எதுக்கான ப்ராடக்ட்னு கண்டுபிடித்திருப்பீங்க. இருமலுக்கான ப்ராடக்ட் இல்லையா? அதாவது இருமல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ப்ராடக்ட் தான் காஃப் நில். இயற்கை வழியிலேயே இருமலை கண்ட்ரோல் செய்கிறது. அப்படின்னா அந்த இருமல்னா என்ன, இது எப்படி வருகிறது அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை நம்ம இங்க பார்க்க போறோம். இருமல் இப்படி எல்லாம் வரும். முக்கியமா அலர்ஜிஸ் வரும்போதுதான் இந்த இருமல் அதிகமாக வருது. இப்படி இந்த அலர்ஜி வருது, அதான் நம்ம உடல்ல அந்நிய பொருட்கள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அல்லது உடலுக்கு இது தீங்கு விளைவிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஏதாவது பொருட்கள் உடலுக்குள்ள போகும்போது அதுக்கு எகெயின்ஸ்டா நம்ம உடல் செய்யக்கூடிய செயலுக்கு பேரு தான் அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்ப எப்படி எல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி உடல்ல இருக்கு நம்ம பார்த்திருந்தோம். சில பொருட்கள் மூக்கு வழியாக உள்ள போகும்போது உடல் அதை கண்காணிக்கும். சில பொருட்கள் வாய் வழியாக நம்ம சாப்பிடும்போது அலர்ஜி உருவாகும். சில பொருட்கள் சுவாச காற்று மூலமா உள்ள போகும்போது அலர்ஜி உருவாகும். சில பொருட்கள் குடிக்கும் போது அலர்ஜி உருவாகும். சில மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிடும்போது அலர்ஜி வரும். அதே போல பாத்தீங்கன்னா சில பொருட்கள் ஸ்கின்ல டச் ஆகும் போதே அலர்ஜி வர ஆரம்பிக்கும். அதுக்குதான் நம்ம பார்த்திருந்தோம். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம இந்த சுவாச காற்றை உள்ள இழுக்கும் போது சில விதமான தூசுக்கள் எல்லாம் மூச்சு காற்று வழியாக உள்ள போகும் இல்லையா? அந்த மாதிரி உள்ள போகும்போது நம்ம உடல் என்ன செய்யும், இந்த சீலியா அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன ரோமங்கள் நம்மளுடைய மூச்சு குழாயில இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம் இல்லையா? அந்த மூச்சு குழாயில இருக்கக்கூடிய சீலியான்னு சொல்லக்கூடிய அந்த ரோமங்கள், அந்த முடிகள் என்ன செய்யும், இப்படி அசைஞ்சு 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 உள்ள ஏதாவது தூசி, இதெல்லாம் தேவையில்லாத பொருட்கள், இந்த மகரந்தம் அப்படிங்கிற மாதிரியான சில பொருட்கள் உள்ள போகும்போது அதையெல்லாம் தட்டி வெளியே அனுப்பும். அந்த டைம்ல வரக்கூடியதும் ஒரு அலர்ஜி, இருமல் தான். அது மாதிரி இருமல் வரும். அடுத்தது என்ன வரும், அந்த பொருள் உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்ட ஏதோ ஒரு பொருள் அல்லது நம்மளுடைய சுவாச காற்று மூலமாகவோ நுரையீரல் மூலமாகவோ ஏதோ ஒரு பொருள் அதையும் தாண்டி ரத்தத்துல கலந்தது அப்படின்னா என்ன நடக்கும், ரத்தத்துல கலரும் போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதை தடுக்கிறதுக்கு ரத்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செல் இருக்குங்க. அந்த செல்லுக்கு பேரு தான் மாஸ்ட் செல்னு சொல்றோம். அந்த செல் எப்படி செயல்படுகிறது, அந்த செல்லு ஒரு செக்யூரிட்டி, நம்ம நம்ம உடல்ல நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி தான் இந்த மாஸ்டர் செல். இந்த மாஸ்டர் செல்லுடைய வேலை என்ன, ஏதாவது அந்நிய பொருட்கள் ரத்தத்துல கலரும் போது அந்த பொருள் உடலுக்கு தேவையானதாக இருந்தா அதை உடலுக்கு அனுப்பும், ரத்தத்துல அனுப்பும். ஆனா இது உடலுக்கு தேவையில்லாத பொருள், இது தீங்கு விளைவிக்கும்னு தெரிய வந்ததுன்னா உடனடியாக அந்த மாஸ்டர் செல் உடனடியா போய் அந்த பொருளை தடுத்து உடனடியாக இந்த மாஸ்டர் செல்லானது வெடிக்கும். மாஸ்டர் செல் வெடிச்ச உடனே அந்த மாஸ்டர் செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய ஹிஸ்டமைன் சொல்லக்கூடிய ஒரு பொருள் வெளியே வரும். அதுதான் உடலுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல். என்ன சிக்னல், உடனடியாக இந்த ஹிஸ்டமைன் பிளட்ல கலந்த உடனே பிரெயினுக்கு சிக்னல் போகும், ஏதோ ஒரு அந்நிய பொருள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் ரத்தத்துல கலந்திருக்கு, உடனடியாக அதை வெளியேற்ற வேண்டும் சொல்லக்கூடிய சிக்னல் ஹிஸ்டமைன் கொடுக்கும். அப்ப என்ன ஆக ஆரம்பிக்கும், கண் செவக்க ஆரம்பிக்கும், இருமல் வர ஆரம்பிக்கும், கஃபம் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே நம்ம உடல் இந்த ஹிஸ்டமைன் பிளட்ல கலரும் போது செய்யக்கூடிய செயல். ஆனா இங்க வேடிக்கை என்னவென்றால், சில நபர்களுக்கு சில பொருட்கள் இந்த மாதிரி ரத்தத்துல கலரும் போது இது வர ஆரம்பிக்கும். அது தேவையான பொருள் வரும்போது இப்படி நடக்கும். சில டைம்ல என்னன்னா தேவையில்லாத பொருள் வரும்போதும் நடக்கும். உதாரணத்துக்கு சில நபர்களுக்கு சில பொருட்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை சாப்பிட்டு அந்த பிரச்சனை வரும். ஆனா உடலுக்கு அது தீங்கு விளைவிக்காது. ஆனாலும் உடல் என்ன நினைக்குது, இந்த மாஸ்டர் செல் என்ன நினைக்குது, இது உடலுக்கு தீங்கு விளைவிக்கூடியதுன்னு நினைச்சு உடனடியாக வெடித்து ஹிஸ்டமைனை வெளியேற்றும். அப்பவும் இருமல், இந்த மாதிரி ஸ்கின்ல வீக்கம், கண்ணுல ரெட் கலரா வர்றது, கண் அரிக்கிறது, ஜலதோஷம் வர்றது, இந்த தும்மல் வருது, அடிக்கடி தும்மிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா காரணம் என்னன்னு கேட்டா வேர்க்கடலை சாப்பிட்டதாக இருக்கும். அப்ப என்ன செய்யும், நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்காத சில பொருட்கள் வரும்போதும் இந்த மாஸ்டர் செல்லானது வெடிக்கும். அப்ப என்ன வேணும், இந்த மாஸ்டர் செல் வெடிச்சு ஹிஸ்டமைன் வெளியே வரும்போது இருமல், இந்த மாதிரி அலர்ஜிக் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. அந்த மாதிரி வரும்போது பொதுவா மருந்து மாத்திரைகள் எல்லாம் சாப்பிடுவாங்க, கடையிலயோ எங்கேயாவது வாங்கி இந்த மருந்தெல்லாம் சாப்பிடும்போது அது என்ன நடக்கும், கண்டிப்பாக அந்த இருமல் அப்படிங்கிறத சப்ரஸ் பண்ணி வைக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் தான் பல இடங்கள்ல நடக்குதுங்க. அப்படின்னு என்ன ஆகும், தற்காலிகமா அதை ஸ்டாப் மட்டும் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடக்கணும்,
அந்த மாஸ்ட் செல் வெடிக்கிறத நிறுத்தணும் இல்லையா? அந்த ஹிஸ்டமைன் வந்து பிளட்ல கலர்றதையும், ஒருவேளை பிளட்ல கலந்து இருந்தா உடனடியாக அதை வந்து யூரின் வழியாகவோ ஏதாவது வியர்வை வழியாகவோ அதை வந்து வெளியேற்றணும். இந்த செயல் தான் சரியாக இதுக்கு நடக்கணும். ஆனா அதுக்கு பதிலாக பொதுவாக இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னா, ஆன்டி ஹிஸ்டமைன் சொல்லக்கூடிய அந்த ஹிஸ்டமைன் வந்து அளவு குறைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு மட்டும்தான் நடக்குது. மாஸ்ட் செல் வந்து உடையாம பாதுகாக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் இதுவரை இல்லை. உண்மையிலேயே அதுதான் நடந்திருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த இருமல் வரும்போது கடையில வாங்கி இந்த இருமல் மருந்தெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பா அந்த மருந்து சாப்பிடும்போது என்ன வரும்? அதுல முக்கியமா ஒண்ணு போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க? இந்த இருமல் மருந்து சாப்பிட்ட பிறகு வாகனத்தை ஓட்டாதீர்கள். இந்த இருமல் மருந்து நீங்க வந்து வேலைக்கு போகும்போது சாப்பிடாதீர்கள். அப்படின்னு எல்லாம் முக்கியமா போட்டிருப்பாங்க. என்ன காரணம்? அதுல கண்டிப்பா நமக்கு செடேட்டிவ் இது வரக்கூடியது. அதாவது நம்ம வந்து தூக்கம் வர வைக்கக்கூடிய சில ரசாயன பொருட்கள் வந்து இதுல கலருவாங்க. எதுக்காக? நம்ம வந்து நம்ம உடல் வந்து செயல் ரொம்ப கம்மியாக போகும்போது நமக்கு வந்து இருமல் குறையும் அப்படிங்கிற ஒரு விதம் தான். ஆனா அது சரியான முறையா அப்படின்னு கேட்டா சந்தேகம் தான். அப்ப அதனால வந்து அந்த மாதிரியான சில இருமல் மருந்துகள் எல்லாம் கடையில வாங்கி சாப்பிடும்போது நமக்கு தூக்கம் வரும். அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய செயலாற்றலானது கண்டிப்பாக குறையும். எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த அந்த பொருள் எல்லாம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு பாதுகாப்பானது இல்லை. அது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சில இருமல் மருந்துகள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அவங்களுடைய சர்க்கரையின் அளவு அதிகப்படுத்தும். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் பொதுவாக சாப்பிடக்கூடிய மருந்துகள்ல இருக்குது. ஆனா எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் இங்க வந்து வித்தியாசமாக என்ன செய்கிறது என்ற பொருள் மூலமாக கஃப்னில் மூலமாக எப்படி இது வித்தியாசமாக செய்கிறது அப்படிங்கிற முக்கியமான தகவலை பார்ப்போம். என்ன செய்கிறது? முதல்ல எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் வந்து ஆயுர்வேத வழியில நேச்சுரலான வழியில இயற்கையான வழியில நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இந்த மாஸ்ட் செல்னு சொல்லக்கூடிய இந்த செல்ல வந்து உடையாம பாதுகாக்கிறதுக்கு என்ன மூலிகையோ அதை ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடித்து அந்த மூலிகையை இங்கே கஃப்னில்ல பயன்படுத்தி இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஒருவேளை அந்த ஹிஸ்டமைன் வந்து ரத்தத்துல கலந்ததுன்னா அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய இந்த ஹிஸ்டமைனை சிறுநீர் வழியாகவோ மலம் வழியாகவோ உடனடியா வெளியேற்றக்கூடிய மூலிகைகளும் இங்க பயன்படுத்தி இருக்கு. பாருங்கள், சாதாரணமா ஒரு கஃப்னில் இருமலுக்கு அப்படிங்கிறது தான் பல போது நமக்கு தெரிய வரும். ஆனா அது என்னெல்லாம் செயல்பாடு செய்கிறது பாருங்க. உடலுக்குள்ள போய் மாஸ்ட் செல் உடையாம பாதுகாக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை சீராக்குறது. அதே போல பாத்தீங்கன்னா ஒருவேளை மாஸ்ட் செல் உடைஞ்சதா இருந்ததுன்னா அது ரத்தத்துல அதிக நேரம் இருந்ததுன்னா அந்த அலர்ஜி டெண்டன்சி இந்த இருமல் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு அதை வெளியேற்றக்கூடிய மூலிகைகளும் இங்க பயன்படுத்தி இருக்கு. இதுதான் இங்க முக்கியமான விஷயமாகும். அதனாலதான் ஆயுர்வேதத்துல சொல்லி இருக்கக்கூடிய பழைய காலத்திலிருந்தே இந்த இருமலுக்கும் இந்த சளிக்கும் சொல்லியிருக்கக்கூடிய மூலிகைகளும் இங்க பயன்படுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் நம்முடைய விஞ்ஞானிகள் வந்து விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடித்திருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜியும் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. இது இரண்டும் சேரும் போதுதான் இந்தியாவிலேயே மிக சிறந்த பிராண்டாக எலிமெண்ட்ஸ் மாறி இருக்கு. அதனாலதான் எலிமெண்ட்ஸ்ல மிக சிறந்த ஒரு ப்ராடக்ட்ல ஒன்னாக கஃப்னில் சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் மாதிரி இருக்கு. மிக மிக பாதுகாப்பானது. இந்த பொருள் யார் யாருக்கு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், இதுல முக்கியமான மூலிகைகள் எது அப்படிங்கிற தகவல்களை பார்ப்போம். முக்கியமான மூலிகைகள் எது? அதாவது இதுல 9க்கு மேற்பட்ட முக்கியமான மூலிகைகள் வந்து இங்க பயன்படுத்தி இருக்கு. அதுல முதல்ல இருக்கக்கூடிய மூலிகைகள் 4 விதமான மூலிகைகள்: துளசி, ஆடாதோடா, குலஞ்சான், அதிமதுரம் இப்படிங்கிற 4 மூலிகைகள் இங்க முதல்ல நம்ம பாக்குறோம் இந்த ஸ்கிரீன்ல. அது துளசி என்ன செய்யும்? துளசிங்கிறது வீடொன்றுக்கு ஒரு துளசி அப்படின்னு பழமொழி மாதிரியே பேசுவாங்க இல்லையா? பழைய காலத்துல வீடொன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல துளசி மிக மிக அவசியம். ஏன்? நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமாக உதவக்கூடிய ஒரு மூலிகை தான் துளசி. அதுபோல நிறைய இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காகவும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காகவும், அதே போல பாத்தீங்கன்னா டென்ஷன் இல்லாம இருக்கிறதுக்காகவும், அந்த மாதிரி நிறைய தொற்றுக்கள் இருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு இது பயன்படுத்தி வருது. பழைய காலத்துல இருந்தே துளசி பயன்படுத்தி வருது இல்லையா? அந்த ஃபீவருக்காக துளசி பயன்படுத்துது, இருமலுக்காக துளசி பயன்படுத்தலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகையான துளசி இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. அடுத்தது வந்து ஆடாதொடா இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. ஆடாதொடாவும் நமக்கு தெரியும், இருமலுக்கு பழைய காலத்திலிருந்தே பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் ஆடாதொடா. நிறைய மருத்துவ குணங்கள் இந்த ஆடாதொடாவுக்கு இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையுமே நம்ம சொல்றோம், மறுபடியும் சொல்றோம். இங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகையும் நிறைய விதமான பயன்கள் நம்ம உடல்ல செய்யும்.
ஆனால் அந்த பொருளில் அது பயன்படுத்தி இருக்குதுன்னு காரணம் என்ன மட்டும்தான் இங்க வந்து சொல்லப்படுகிறது. இங்க ஆடாதோட பயன்படுத்தி இருக்குது எதுக்காக? இங்க வந்து கஃபம் வந்து சீரான அளவுக்கு வெளியேறுவதற்காகவும் இங்க பயன்படுத்தி இருக்கு. அதே போல பாக்டீரியா தொற்றை குறைக்கிறதுக்காகவும் இங்க இந்த ஆடாதோடா இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. பாருங்கள், பொதுவா வந்து சப்பர்சன்ட்னு சொல்றோம் இல்லையா? சில வெளியில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது கஃபம் அங்கேயே தேங்கி நிற்கும். நமக்கு இருமல் நின்னதாக தோணும். ஆனா கண்டிப்பா அது வெளியே போகாது. நிச்சயமாக அந்த கஃபம்னு சொல்லக்கூடியது என்ன? உடலுக்குள்ள போயிருக்கக்கூடிய ஏதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருளை நம்ம உடலே பேக் பண்ணக்கூடியதுதான். மியூக்கஸ்ன்னு சொல்லி பார்த்திருந்தோம் இல்லையா? உடலே பேக் பண்ணி வெளியே அனுப்புற செயல் தான் அந்த கஃபம் வர்றது. ஆனா அது தேங்கி நிக்க கூடாது. தேங்கி நின்னா என்ன அர்த்தம்? விஷத்தை உடலுக்குள்ளேயே சேஃப்டியா வச்சதுக்கு அர்த்தம். அதனால அது வெளியே கண்டிப்பாக போகணும். அந்த வெளியே அனுப்பக்கூடிய முக்கியமான செயலாற்றக்கூடியதுதான் ஆடாதோடா. அடுத்தது பாத்தீங்கன்னா குலஞ்சான் அதிமதுரம். இது வந்து என்ன செய்யறது? குலஞ்சான் அதிமதுரம் என்ன செய்யுதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்காகவும், அதே போல வந்து அலர்ஜியை கட்டுப்படுத்துறதுக்காகவும், அதே போல இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பை கண்ட்ரோல் பண்றதுக்காகவும், அதே போல பாத்தீங்கன்னா இந்த இந்த பொருளினுடைய டேஸ்ட் வந்து நல்ல டேஸ்டா கொண்டு வர்றதுக்காக தான் இது வந்து எஸ்டி மதுரம்னு சொல்லக்கூடிய அதிமதுரம் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறது. அடுத்த முக்கியமான மூலிகைகள் இது திப்பிலி, ஓரிதழ் தாமரை, கண்டங்கத்திரி, பூலாங்கிழங்கு, அதே போல புதினா. இந்த முக்கியமான மூலிகைகள் இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. அதுல வந்து முதல் ப்ராடக்ட் வந்து மூலிகை வந்து திப்பிலி. திப்பிலி என்ன செய்யுது? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. கஃப் வந்து உருவாகாம தடுத்து இருக்கிற கஃபை வெளியேறுவதற்கு செயல்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா வீக்கங்கள் தணிக்கிறதுக்கு பிப்பிலி பயன்படுகிறது. அதே போல யோக வாகினியாக செயல்படுகிறது. யோக வாகினி என்னன்னா நம்ம பேசியிருந்தோம். முக்கியமான யோக வாகினி ப்ராடக்ட் எல்லாத்துலயுமே பயன்படுத்தி இருக்கோம். அது வந்து என்னெல்லாம் மூலிகைகள் இதுல பயன்படுத்தி இருக்கோ அதனுடைய சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் சீராக அனைத்து இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பொருளாக இங்க பயன்படுகிறது. அடுத்த பொருள் பாத்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. ஓரிதழ் தாமரை என்னெல்லாம் செய்கிறது? நம்முடைய உடல்ல வந்து ஆஸ்துமா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஆஸ்துமா மூலமா வரக்கூடிய இருமல் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக முக்கியமான ஆயுர்வேத மூலிகையாக இங்க செயல்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா கண்டங்கத்திரி, பூலாங்கிழங்கு, புதினா இதெல்லாம் சேர்த்து என்ன செய்யுது பாத்தீங்கன்னா அலர்ஜியை குறைக்கிறதுக்காகவும், இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்காகவும், மறுபடியும் ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகளை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும், அதனால இது ஆஸ்துமா மூலமா வரக்கூடிய இருமலுக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது புரிய வருது. அதே போல பாத்தீங்கன்னா புதினா இங்க பயன்படுத்தி இருக்கு என்னன்னா அந்த தொண்டைக்கு வந்து ஒரு இனிதான ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்காக, ஸ்மூத்தான சூழ்நிலை உருவாக்குறதுக்காக, அந்த கரகரப்பு போக்குறதுக்காக, நல்ல ஒரு கூலிங் கொடுக்கறதுக்காக, அதே போல நல்ல ஒரு ஸ்மெல்லு கொடுக்கறதுக்காக, இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்காக எல்லாத்துக்குமே இந்த மூலிகைகள் பயன்படுது. அதனால இந்த முக்கியமான மூலிகைகள் என்னென்ன மூலிகைகள்? துளசி, ஆடாதோடா, குலஞ்சான், அதிமதுரம், திப்பிலி, ஓரிதழ் தாமரை, கண்டங்கத்திரி, பூலாங்கிழங்கு, புதினா இது எல்லாமே சேரும்போது கஃப்னில்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட் அற்புதமான ப்ராடக்டாக இங்க மாறுகிறது. இனி யாருக்கெல்லாம் இது கொடுக்கலாம், யாருக்கெல்லாம் இது கொடுக்க கூடாது அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை இங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். யாருக்காக கொடுக்கலாம்? முதல்ல வந்து இருமல் அலர்ஜி மூலமா வரக்கூடிய அந்த எந்த வகை இருமலா இருந்தாலும் அந்த இருமலுக்கு இந்த ப்ராடக்ட் மிகப்பெரிய அளவுல உதவிகரமாக இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த தொண்டை வலின்னு சொல்லக்கூடிய டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கும்போது தெரியும். நம்ம தொண்டையில வந்து டாக்டர்ஸ் எல்லாம் தொண்டை வலின்னு சொல்லிட்டு இருமல்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது முதல்ல என்ன செய்வாங்க? வாயை தொடங்கன்னு சொல்லி வாயை திறந்தவருக்கு டார்ச் அடிச்சு பார்ப்பாங்க. எங்க பாக்குறாங்க? டான்சில்ஸ பாக்குறாங்க. அதாவது நம்ம தொண்டையில 2 பகுதியிலையும் இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான் டான்சில். இந்த டான்சில் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு நம்ம உடலுக்கு ரொம்பவும் தேவையாக இருக்கிறது. ஏதாவது அந்நிய பொருட்கள் உள்ள போகும்போது முதல்ல அந்த டான்சில் தான் தடுக்கும். டெஸ்ட் பண்ணும். அந்த டான்சில் டெஸ்ட் பண்ணி தான் ஏதோ ஒரு அந்நிய பொருள் உள்ள வருதுன்னு சிக்னல் கொடுக்கும். அதுல வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு பேர் தான் டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்றோம். டான்சிலைட்டிஸ்ன்னு சொன்னா அந்த டான்சில் வீங்கின நிலைமைக்கு பேரு. அந்த மாதிரி டான்சிலைட்டிஸ் இருக்கும்போதும் அது மூலமா வரக்கூடிய இருமலுக்கும் கஃபம் மூலமா வரக்கூடிய இருமலுக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நம்மளுடைய கஃப்னில் கொடுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்தவங்களுக்கு, அதாவது செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்து இருமல் வரக்கூடியவங்களுக்கும் இந்த பொருள் கண்டிப்பாக உதவி செய்யும். செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய இருமலுக்கு வந்து எப்படி புரியும்? நம்ம இருமும் போது நெஞ்சு வலி மாதிரி வரும் சில பேருக்கு.
அந்த இருமும் போது நெஞ்சு வலி வருதுன்னு சொன்னா அந்த செஸ்ட்ல வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்ஃபெக்ஷன் ஆகும்போது என்ன நடக்கும்? சுவாசத்தை இழுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதே போல பார்த்தா ரொம்ப கட்டியான கஃபம் வெளியே வர ஆரம்பிக்கும். மஞ்சள் கலர்ல கெட்டி கெட்டியா வரும். சில டைம் என்ன ஆகும்னா நம்ம வந்து அந்த கெட்டியா வரக்கூடிய கஃபத்தை வந்து எவ்வளவு இருமுனாலும் வெளியே வராது. கரகராங்கிற ஒரு சத்தத்தோட உள்ளே இருக்குமே தவிர அது வந்து வெளியே வராது. அது முக்கியமா அலர்ஜி வரும்போதுதான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். கஃபம் உள்ளே இருக்கும் ஆனா வெளியே வராது. ஆனா வெளியே இருக்கக்கூடிய சில மாத்திரைகள் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? அது வந்து இருமாவல் அப்படியே தடுத்து அந்த கஃபத்தை அங்கேயே ஒட்ட வைக்கும். ஆனா அது அடுத்த கட்ட பிரச்சனைகளுக்கோ அடுத்த கட்ட பெரிய பிரச்சனையான காசநோய் அளவுக்கெல்லாம் அது கொண்டு போகும். ஆனா நம்முடைய கஃப்னில் சாப்பிடும்போது உடலுக்குள்ள எங்கெல்லாம் ஒட்டி இருக்கக்கூடிய கஃபம் இருக்கிறதோ அந்த கஃபத்தை எல்லாம் வெளியே அனுப்பக்கூடிய அற்புதமான ஆற்றல் இங்க செய்கிறது. அதனாலதான் சில நபர்களுக்கு இந்த பொருளை வந்து சாப்பிடும் போது இருமல் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் வரும். அந்த மாதிரி அதிகமாகிற ஃபீலிங் அப்படிங்கிறது இருமல் அதிகமாகிறது கிடையாது. இந்த உடலுக்குள்ள அங்கங்க படிந்திருக்கக்கூடிய இந்த கஃபத்தை எல்லாம் வெளியேற்றக்கூடிய செயல் தான் அது நடத்துது. அதனால அது உடலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் அளிக்காது அப்படிங்கிறது முதல்ல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்க யாருக்கெல்லாம் பரிந்துரை செய்யும் போது இந்த தகவலை சொன்ன பிறகு அது பரிந்துரை செஞ்சா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதனால வந்து இது சாப்பிடும் போது அதிகமா இரும்புதுன்னு சொன்னா இருமுவதற்கு என்ன காரணம்? உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை அந்த கஃப் எல்லாம் வெளியே போறதுக்காக தான் இருமுறாங்க. அதனால அந்த மாதிரியான செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்து அது மூலமா வரக்கூடிய இருமலுக்கு இது கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அலர்ஜி அதிகமாக வந்து கஃபம் வெளியே போகாத நிலைமை, அதே போல பாத்தீங்கன்னா தொண்டையில வீக்கம், நம்ம நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய வீக்கம், அதே போல பாத்தீங்கன்னா நம்ம மூச்சு குழாயில வரக்கூடிய வீக்கம், இரிட்டேஷன், அந்த மாதிரி ஒரு தொண்டை கரகரப்பு வர்றது, அதே போல பாத்தீங்கன்னா கஃபமே வராது ஆனா இருமிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும், சுவாசம் எடுக்கிறதுல கஷ்டமா இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த பொருள் பயன்படுத்தலாம். அது வந்து சுவாசம் எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நம்முடைய முக்கியமான ப்ராடக்ட் வந்து இருக்கிறது இல்லையா? என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்குது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தோம். முதல்ல வந்து கஃப்னில் நீங்க வந்து பயன்படுத்தலாம். அதே போல பாத்தீங்கன்னா கஃப்னில் நீங்க பயன்படுத்தலாம். அதோட சேர்த்து வந்து நம்முடைய முக்கியமான ஒரு ப்ராடக்டான ஆயுஷாசு சேர்த்து நீங்க வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மூச்சு திணறலுக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். இந்த மாதிரி நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் கொடுக்கலாம். அடுத்து மறுபடியும் நிறைய விதமான பலன்கள் இந்த ப்ராடக்ட்டுக்கு இருக்கிறது. அந்த தகவல், முக்கியமான தகவல் எது அப்படிங்கிறது பார்ப்போம். இது சாப்பிட சொல்லும் போது நீங்க முக்கியமா குழந்தைகளாக இருந்ததுன்னா அடுத்த முக்கியமான செயல்கள் எது அப்படிங்கிறது பார்ப்போம். கஃப்னிலுக்கு அதாவது ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் செய்கிறது. அதாவது அளவுக்கு அதிகமான உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் உடலுக்குள்ள போயிருக்குன்னு சொன்னா அந்த பாக்டீரியாவை வெளியே அனுப்பக்கூடிய செயல் செய்கிறது. அதே போல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. அதே போல பாத்தீங்கன்னா ஆன்டி அலர்ஜிக் ஆக்டிவிட்டி, அதாவது முதல்ல நம்ம சொன்னது போல இதுதான் வந்து மாஸ்டர் செல்னு சொல்லக்கூடிய இந்த பிக்சர்ல வலது பக்கமாக நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இதுதான் மாஸ்டர் செல். அதுக்குள்ள ஏதோ ஒரு பொருள் போய் டச் ஆகும்போது என்ன நடக்கும்? உடனடியாக இந்த மாஸ்டர் செல் வெடித்து அதுக்குள்ள இருந்து என்ன வளர ஆரம்பிக்கும்? அந்த சிவப்பு கலர்ல பாக்குறீர்கள். அதுதான் வந்து ஹிஸ்டமைன் சொல்லக்கூடியது. அந்த மாஸ்டர் செல் உடையாம பாதுகாக்கிறதுக்கும் அந்த ஹிஸ்டமைன் வந்து வெளியேறாமல் இருக்கிறதுக்கும் உதவுகிறது. அதே போல பார்த்தா ஒருவேளை அந்த மாஸ்டர் செல் உடந்து வெளியே ஹிஸ்டமைன் வந்திருந்தால் அதை வெளியே அனுப்புறதுக்கும் உதவுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த தொண்டை கரகரப்பு, தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அது மூலமா வரக்கூடிய இருமல், அதே போல குரல் வளத்துக்கு, இது எல்லாத்துக்குமே கஃப்னில் நீங்க வந்து பயன்படுத்தலாம். தொண்டை வலிக்கு இங்க வந்து பயன்படுத்த முடியும். அதே போல பாத்தீங்கன்னா கஃபம் வந்து உள்ள இருக்கிறது எல்லாமே வெளியே அனுப்புறதுக்கு இந்த பொருள் நீங்க பயன்படுத்தலாம். முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள் பாருங்கள். அதாவது எந்த விதமான இருமல்களுக்கும் இது வந்து பயன்படுத்தலாம். எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது அடுத்த பேஜ்ல உங்களுக்கு வரும். அந்த மாதிரி எல்லா விதமான இருமல்களுக்கு பயன்படுத்தலாம். அதே போல பாத்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு மிக பாதுகாப்பான பொருள் இது. பாருங்கள், பொதுவாக இந்த கஃப் சிரப்புன்னு சொல்லக்கூடியதெல்லாம் கடையில வாங்கி சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் நமது வந்து கஃப்னில் இங்க இந்த இனிப்புக்காக அதிமதுரம் இங்க பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதுனால இது மிக பாதுகாப்பானது. அதனால டயபெட்டிக் பேஷண்ட் வந்து இருமலுக்காக இந்த கஃப்னில் ப்ராடக்ட் கண்டிப்பாக நம்பிக்கையோட சாப்பிடலாம். அடுத்து வந்து குழந்தைகளுக்கும் பாதுகாப்பாக இது கொடுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா மாஸ்டர் செல் வந்து உடையறத வந்து இது பாதுகாக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா ரொம்ப இனிப்பான சுவை இருக்கிறதுனால எந்த தரப்புப்பட்ட மக்களா இருந்தாலும் இது சாப்பிட முடியும். 100% இது இயற்கையானது மற்றும் பாதுகாப்பானதாகும்.